ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஆதனூர் செந்தில் தமிழ் கருடா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரியலூருக்கு அரியலூர் என பெயர் வர காரணம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அரியலூர் என்ற பெயரே காலப்போக்கில் அரியலூர் ஆக மாறியதாக வரலாற்று அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். அதாவது அரியலூர் என்ற பெயரே அரியலூர் என மாறியதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக சிவன் பகவானினுடைய பெயரால் இப்பெயர் பெற்றது என சொல்கிறாங்க. இதை அரியலூர் அப்படிங்கிற வார்த்தையை பிரித்து பார்த்தா நமக்கு புரியுங்க. இப்போ அரியலூருங்கிற வார்த்தையை பிரித்து பார்க்குவோம். அரியலூர் ஈக்குவல் டு அரி ப்ளஸ் இல் ப்ளஸ் ஊர், அரியலூர். அரி என்றால் சிவன். அது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரியும் சிவனும் ஒன்று, இதை அறியாதவன் வாயில் மண் அப்படின்னு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அரி என்றால் சிவன் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். சரி, அரி என்றால் சிவன், இல் என்றால் உறைவிடம், ஊர் என்றால் பகுதி. அரி இல் ஊர், சிவன் உறைவிடம் கொண்ட பகுதி என்பதன் இதன் பொருள். இப்போ தெரியுதா நண்பர்களே, அரியலூர் என்ற பெயர் வர காரணம்?